ஹலோ எவ்ரிஒன். இந்த செஷன்ல நாம ஒரு சுகர் ஃபேக்டரியுடைய அக்கவுண்ட்ஸ டேலில எப்படி ரெக்கார்ட் பண்றாங்க, அதுக்கான மெட்டீரியல் கண்ட்ரோல் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். இங்க நம்ம ரா மெட்டீரியல்ஸ் என்னென்ன கிரியேட் பண்ணணும், பை ப்ராடக்ட் என்னென்ன கிரியேட் பண்ணணும், ஃபினிஷ்டு குட் செட்டப் எந்த மாதிரி நம்ம வந்து காம்போனன்ட் யூஸ் பண்ணி நம்ம செட் பண்றது, அதுக்கான காஸ்டிங் எப்படி நம்ம டிசைன் பண்றது, அதே மாதிரி ரா மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்றது, இல்லன்னா ஓப்பனிங் பேலன்ஸ் நம்ம செட் பண்றது, அதே மாதிரி நம்மளுக்கு மேனுஃபேக்சரிங்க்கான ப்ராசஸ் சுகர பேஸ் பண்ணி நம்ம எப்படி நம்ம ப்ராசஸ் வந்து டேலில செட் பண்றோம் அப்படின்றத பத்தி டீட்டெயிலா நம்ம வந்து பார்க்கலாம். இப்ப நீங்க ஒரு சுகருக்கான அ மெயினான ரா மெட்டீரியல்ஸ் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கும்போது, சுகர் கேன் அப்படிங்கிறது தான் மெயினான ரா மெட்டீரியல். தென் டேஸ்ட்டுக்காக லைம் அப்படிங்கிறது ஒரு சில சுகர் ஃபேக்டரில வந்து ஆட் பண்ணுவாங்க. ஸோ, இப்ப நம்மளுக்கு சுகர் கேன் அண்ட் லைம் அப்படிங்கிறது காம்போனன்ட் அப்படிங்கிற மாரி நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ, காம்போனன்ட் அப்படிங்கிறது அதுதான் மெயினான ரா மெட்டீரியல் அப்படிங்கிறது அதோடைய மீனிங். அடுத்து இந்த சுகர் ப்ராசஸ்ல நம்மளுக்கு பேகேஸஸ் அண்ட் மொலாசஸ் அப்படிங்கிற 2 ப்ராடக்ட் நம்மளுக்கு அடிஷனலா நம்மளுக்கு வந்து என்ன ஆகுது அப்படின்னா ப்ரொடியூஸ் ஆகுது. அதுல வந்து நம்மளுக்கு பேகேஸ் அப்படிங்கிறது தமிழ்ல சொல்லப்போனோம் அப்படின்னா, கரும்பு சக்கை அப்படி நம்ம வந்து சொல்றோம். மொலாசஸ் அப்படிங்கிறது ஒரு விதமான திரவம். அது ஒரு லிக்விட். ஸோ, அந்த திரவம் அப்படிங்கிறது நம்மளுக்கு அடிஷனலா நம்மளுக்கு வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுக்கு ப்ரொடியூஸ் ஆகி வருது. அத நம்ம லிட்டர்ல நம்ம வந்து நம்ம மெஷர் அப்படிங்கிறத நம்ம வந்து பண்றோம். தென் அந்த மொலாசஸ் அப்படிங்கிறது ஒரு சிரப் மேனுஃபேக்சரிங்க்கான ஒரு ரா மெட்டீரியலா வந்து யூஸ் பண்றாங்க. அதே மாதிரி பேகேஸ் அப்படிங்கிறது பேப்பர் மேனுஃபேக்சரிங்க்கான ரா மெட்டீரியலாவும் யூஸ் பண்றாங்க. ஸோ, அதனால தான் இந்த பேகேஸ் அண்ட் மொலாசஸ நம்ம வந்து பை ப்ராடக்ட் அப்படிங்கிற மாரி நம்ம சொல்றோம். ஓகேங்களா? தென் பை ப்ராடக்ட் அப்படிங்கிறோடைய எக்ஸாக்ட் மீனிங் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு மெயினான ஒரு ப்ராடக்ட் நீங்க மேனுஃபேக்சர் பண்றீங்க. அப்படி மேனுஃபேக்சர் பண்ணும்போது அடிஷனலா ஒரு ப்ராடக்ட் நம்மளுக்கு அ புரொடியூஸ் ஆகி வருது அப்படிங்கிற பட்சத்தில, அந்த புரொடியூஸ் ஆகி வரக்கூடிய அடிஷனல் ப்ராடக்ட் அனதர் ப்ராடக்ட்டுக்கான ஒரு இன்புட்டா நம்ம யூஸ் பண்ண போறோம் அப்படிங்கிற பட்சத்தில, அத நம்ம வந்து பை ப்ராடக்ட் அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம். அதர்வைஸ் ஒரு ப்ராடக்ட் நம்மளுக்கு வேற எந்த ஒரு பர்ப்பஸ்க்கும் யூஸ் பண்ண முடியாது அப்படிங்கிற பட்சத்தில அத நம்ம ஸ்கிராப் அப்படின்னு நம்ம கூட நம்ம சொல்லலாம். ஸோ, இந்த ப்ராசஸ நம்ம வந்து எப்படி டேலில நம்ம வந்து செட் பண்றோம் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி, முதல்ல நம்ம டன், கேஜி, லிட்டர் அப்படிங்கிற ஒரு 3 டிஃபரெண்ட் மெஷர்மென்ட் நம்ம வந்து கிரியேட் பண்ணணும். ஸோ, இதுக்கு அ டெசிமல் போர்ஷன் அப்படிங்கிறது பெரும்பாலும் நம்ம வந்து யூஸ் பண்ண வேண்டாம். ஸோ, நீங்க இங்க பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது. ஸோ, டெசிமல் போர்ஷன் அப்படிங்கிறது நம்மளுக்கு தேவைப்படல அப்படிங்கிறது. அதே மாதிரி நீங்க ஒரு வேள தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில, இந்த இடத்துல லிட்டர் அப்படிங்கிறதுக்கு 2 அப்படிங்க குடுத்துருக்காங்க. டன் அப்படிங்கிறதுக்கு 2 அதாவது 2 அப்படிங்கிற நம்மளுக்கு தெரியுது. ஸோ தேவைப்பட்டா நம்ம வந்து 3 அப்படிங்கிறது கூட நம்ம வந்து குடுத்து மெயின்டெயின் பண்ணலாம். தென் இதுக்கான காஸ்டிங் அப்படிங்கிறது இங்க குடுத்துருக்காங்க. அந்த காஸ்டிங்கையும் நம்ம வந்து செட் பண்ணணும். ஸோ இப்ப நம்ம வந்து மெயின் ப்ராடக்ட்டா இருக்கக்கூடிய நம்ம அ சுகர் கேன் அண்ட் லைம், பேகேஜ், மொலாசஸ்க்கு இதுக்கு தேவையான யூனிட் ஆஃப் மேனுஃபேக்சர் நம்ம வந்து கிரியேட் பண்ணுவோம். தென் அடுத்து இதுக்கு தேவையான குரூப்பிங் நம்ம வந்து கிரியேட் பண்ணலாம். அதாவது ரா மெட்டீரியல் அப்படிங்கிற ஒரு குரூப்பும், பை ப்ராடக்ட் அப்படிங்கிற குரூப் கூட நம்ம வந்து கிரியேட் பண்ண முடியும். தென் ஃபைனலா நம்ம வந்து ரா மெட்டீரியல்ஸ்க்கான இந்த 4 ஐட்டம்ஸ நம்ம வந்து கிரியேட் பண்ணுவோம். தென் நம்ம மெயின் ஐட்டமா இருக்கக்கூடிய சுகர் அப்படிங்கிறது கூட நம்ம கிரியேட் பண்ணலாம். ஸோ நம்ம டோட்டலா கிரியேட் பண்ண வேண்டிய ஐட்டம்ஸ் வந்து நம்ம பார்த்தீங்க அப்படின்னா, 5 ஐட்டம் நம்ம கிரியேட் பண்றோம். 2 குரூப் கிரியேட் பண்றோம். 3 யூனிட் ஆஃப் மெஷர்மென்ட் நம்ம கிரியேட் பண்றோம். ஸோ டேலில இத எப்படி கிரியேட் பண்றது அப்படின்னு நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். இப்போ டேலில உங்களுக்கு மெயினா இருக்கக்கூடிய கேட் வேப் டேலில கிரியேட் அப்படிங்கிறத நீங்க செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணிட்டு இங்க உங்களுக்கு யூனிட் அப்படிங்கிறது குடுத்துருக்காங்க. இந்த யூனிட் அப்படிங்கிறத எடுங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம வந்து டன் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து என்ன பண்றேன் அப்படின்னா, அ டிஓஎன் அப்படிங்கிற மாரி நான் வந்து குடுத்துடுறேன். ஸோ இதுக்கான ஃபார்மல் நேம் எதுவுமே நான் வந்து செட் பண்ணல. அடுத்து அப்படியே நம்ம வந்து அக்செப்ட் பண்ணலாம். அதே மாதிரி கேஜிஸ் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து ஒரு மெஷர்மென்ட் நம்ம வந்து கிரியேட் பண்ணிருவோம். அடுத்து லிட்டர் அப்படிங்கிறதுக்குனா ஒரு மெஷர்மென்ட் நம்ம வந்து கிரியேட் பண்ணிடலாம். ஸோ இந்த 3 மெஷர்மென்ட் நம்ம வந்து கிரியேட் பண்றோம். காம்போ டைப் ஆஃப் மெஷர்மென்ட் நம்மளுக்கு தேவை கிடையாது. அப்படியே எஸ்கேப் பண்ணி வெளில வந்துடுறேன். தென் குரூப் அப்படிங்கிறதுல போயிட்டு நம்ம வந்து ரா மெட்டீரியல் அப்படிங்கிற ஒரு குரூப் நான் வந்து கிரியேட் பண்றேன். கேன் குவான்டிஃபை ஐட்டம் பி ஆடட் அப்படிங்கிறது கூட நம்ம எஸ் குடுத்துக்கலாம். அதே மாதிரி ஃபினிஷ்டு குட்ஸ் அப்படிங்கிற நான் ஒரு கோடவுன் நான் வந்து ஒரு குரூப் கிரியேட் பண்றேன். அடுத்து பை ப்ராடக்ட் அப்படிங்கிற ஒரு குரூப் நம்ம வந்து கிரியேட் பண்ணலாம். ஸோ 3 குரூப் நம்ம வந்து இந்த இடத்துல நம்ம கிரியேட் பண்ணிடுறோம். ஸோ ரா மெட்டீரியல், ஃபினிஷ்டு குட்ஸ், பை ப்ராடக்ட் அப்படிங்கிற ஒரு 3 டிஃபரெண்ட் குரூப்ஸ் நம்ம வந்து கிரியேட் பண்ணியாச்சு. ஃபைனலா நம்ம இதுக்கான ஸ்டாக் ஐட்டம்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம வந்து கிரியேட் பண்ணலாம். அந்தந்த குரூப்ப பேஸ் பண்ணி. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து காம்போனன்ட் அப்படிங்கிறத நம்ம வந்து கிரியேட் பண்ணணும். ஃபைனலா தான் நம்ம வந்து ஃபினிஷ்டு குட்ஸ் அப்படிங்கிறத நம்ம வந்து கிரியேட் பண்ணணும். ஸோ இங்க காம்போனன்ட் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கும்போது, இங்க சுகர் கேன் அப்படிங்கிற ஒரு காம்போனன்ட் இருக்கு. அதுக்கு யூஸ் பண்ற மெஷர்மென்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டன் அப்படிங்கிற ஒரு மெஷர்மென்ட்.
ஸோ நான் சுகர் கேன் அப்படிங்கிறத நான் வந்து இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் நான் வந்து கிரியேட் பண்ணிடுறேன். ஸோ சுகர் கேனை பொறுத்த வரைக்கும் நம்ம காம்போனன்ட் அல்லது ரா மெட்டீரியல் அப்படிங்கிற குரூப்ல நம்ம வந்து சேர்த்துறோம். ஸோ யூனிட் அப்படிங்கிறது டன் அப்படிங்கிறத நம்ம வந்து சேர்ப்போம். வேற எந்த இன்ஃபர்மேஷன் நான் வந்து குடுக்கல. அதர்வைஸ் ஓப்பனிங் பேலன்ஸ் நம்மளுக்கு இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நம்ம பொதுவா வந்து நம்ம எவ்வளவு ஐட்டம்ஸ் நம்மளுக்கு இருக்கோ அந்த ஐட்டம்ஸ் நம்ம வந்து இந்த இடத்துல நான் குடுத்துறேன். இப்போ எக்ஸாம்பிள் நம்ம வந்து 40,000 ப்ராடக்ட் நம்மளுக்கு இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நம்ம வந்து ஒரு 40,000 நம்ம வந்து ப்ராடக்ட் இருக்கு அப்படின்னா 40,000 ப்ராடக்ட் அப்படிங்கிறது கூட நம்ம வந்து இந்த இடத்துல நம்ம குடுத்துக்கலாம். ஸோ அதர்வைஸ் நீங்க சேஞ்சஸ் நீங்க பண்றீங்க அப்படிங்கிற பட்சத்துல சேஞ்ச் பண்றதா இருந்தாலும் நீங்க பண்ணி கிரியேட் பண்ணிக்கலாம். இது ஜஸ்ட் ஒன்லி ஃபார் வந்து ஒரு ஓப்பனிங் பேலன்ஸ் நம்மளுக்கு எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து தெரியணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும் தான் நான் வந்து கிரியேட் பண்றேன். ஸோ இதோடைய வேல்யூ அதாவது இந்த இடத்துல வந்து நான் ஒன்லி 40 அப்படின்னு நான் குடுக்குறேன். ஸோ ரேட் வந்து நம்ம வந்து 40,000 அப்படிங்கிற நம்ம வந்து குடுத்துக்கலாம். ஸோ 40 டன் இருக்கு. அதே மாதிரி நம்மளுக்கு 40,000 ருபீஸ்க்கு நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணி நம்ம ஸ்டோர் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஓப்பனிங் ஸ்டாக்லயே நான் குடுத்துடுறேன். அதாவது பர்ச்சேஸ் பண்ணி நம்ம போடணும் அப்படிங்கிற அவசியம் இல்ல அப்படிங்கிறதுக்காக. அடுத்த ஐட்டமா நம்ம கிரியேட் பண்ண போறது லைம் அப்படிங்கிறத நம்ம வந்து கிரியேட் பண்ணுவோம். ஸோ லைம் அப்படிங்கிறது ரா மெட்டீரியல் அப்படிங்கிற குரூப்ல தான் நம்ம வந்து சேர்க்க போறோம். ஸோ ரா மெட்டீரியல் அப்படிங்கிறதுல சேர்க்கிறேன். பட் லைம் நம்ம வந்து கேஜிஸ் வைஸ் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்றோம் அப்படிங்கிறதுக்காக கேஜிஸ் அப்படிங்கிறத நம்ம குடுத்துட்டு என்டர் பண்ணலாம். ஓப்பனிங் குவான்டிட்டி நம்மளுக்கு லைம் எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்துல நம்ம வந்து இங்க செட் பண்ணிக்கலாம். ஸோ இங்க நான் 100 கேஜிஸ் நம்மளுக்கு இருக்கு அப்படிங்கிற மாரி நான் வந்து குடுத்துக்கிறேன். ஸோ பெர் கேஜி நம்ம வந்து 1000 ரூபீஸ்க்கு நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம் அல்லது ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம வந்து இங்க காட்டிடலாம். அடுத்து நம்ம கிரியேட் பண்ணக்கூடியது பேகேஜஸ் அப்படிங்கிற ஒரு பை ப்ராடக்ட் நம்ம வந்து கிரியேட் பண்ணுவோம். அது டன்ல தான் நம்ம வந்து மெஷர்மென்ட் அப்படிங்கிறத நம்ம வந்து பண்ண போறோம். ஓகே. ஸோ பேக்கேஜ் அப்படின்னு நான் வந்து கிரியேட் பண்ணிடுறேன். இதுக்கான மெஷர்மென்ட் நம்ம வந்து அதாவது குரூப் நம்ம வந்து பை ப்ராடக்ட் அப்படிங்கிறத நம்ம சேர்ப்போம். யூனிட்ட பொறுத்தவரைக்கும் நம்ம இந்த இடத்துல டன் அப்படிங்கிறத நான் வந்து குடுத்துடுறேன். மத்த வேற எந்த இன்ஃபர்மேஷன் நான் வந்து குடுக்கல. ஓப்பனிங் குவான்டிட்டி அப்படிங்கிறத நான் வந்து செட் பண்ணல. எதுக்காக அப்படின்னா, மேனுஃபேக்சரிங் ப்ராசஸ் நடக்கும்போது இந்த ப்ராடக்ட் நம்மளுக்கு ப்ரொடியூஸ் ஆகி வருது அப்படிங்கிறதுனால நம்ம ஓப்பனிங் அப்படிங்கிறத நான் வந்து எந்த இன்ஃபர்மேஷன் வந்து செட் பண்ணல. அதே மாதிரி அடுத்த ஐட்டமா நம்ம வந்து மொலாசஸ் அப்படிங்கிறத நம்ம வந்து குடுக்கலாம். பட் மொலாசஸ் அப்படிங்கிறது ஒரு பை ப்ராடக்ட். பட் மொலாசஸ் அப்படிங்கிறது லிட்டர் வைஸ் நம்ம வந்து மெஷர் பண்றோம். இந்த ஐட்டமும் நம்ம வந்து மேனுஃபேக்சர் பண்ணும்போது நம்மளுக்கு அடிஷனலா ப்ரொடியூஸ் ஆகி வருது அப்படிங்கிறதுனால, நான் இந்த ஓப்பனிங் குவான்டிட்டி அப்படிங்கிறது எதுவுமே நான் வந்து செட் பண்ணல. ஸோ இப்ப நமக்கு தேவையான ரா மெட்டீரியல்ஸ் அப்படிங்கிறது பை ப்ராடக்ட் அப்படிங்கிறத நம்ம கிரியேட் பண்ணிட்டோம். இப்ப நம்ம சுகர் அப்படிங்கிறதுக்கான ஒரு மெயின் ப்ராடக்ட் நான் வந்து உங்களுக்கு கிரியேட் பண்றேன். ஸோ இதுதான் நம்ம வந்து மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய மெயின் ப்ராடக்ட். அதனால இத நம்ம ஃபினிஷ்டு குட்ஸ் அப்படின்னு நம்ம வந்து செட் பண்ணுவோம். யூனிட் அப்படிங்கிறதுல போயிட்டு நான் வந்து இந்த இடத்துல என்ன பண்றேன் அப்படின்னா, எவ்வளவு டன் நான் வந்து மேனுஃபேக்சர் பண்றேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியணுங்கிறதுக்காக நான் டன் அப்படிங்கிறத நான் குடுத்துடுறேன். F12ல நம்ம பில் ஆஃப் மெட்டீரியல் அப்படிங்கிற இந்த கான்ஃபிகரேஷன் நம்ம வந்து எனேபிள் பண்ணியிருக்கோம் ஆல்ரெடி. ஸோ எனேபிள் பண்ணல அப்படின்னா எனேபிள் பண்ணி வைங்க. அப்பதான் நம்மளுக்கு செட் காம்போனன்ட்ஸ் ஃபார் பிஓஎம் அப்படிங்கிற ஆப்ஷன் நம்மளுக்கு எனேபிளா இருக்கும். ஸோ இந்த இடத்துல நீங்க எஸ் குடுத்துட்டு நீங்க என்ன பண்ண முடியும் அப்படின்னா, நீங்க ஏதாவது பிஓஎம் நேம் அப்படிங்கிறத நீங்க குடுத்துக்கிறீங்க. இப்ப வந்து ஸ்டாண்டர்ட் அப்படின்னா ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிற மாரி குடுங்க. இங்க 1 டன் மேனுஃபேக்சர் பண்றதுக்கு அதாவது 1 டன் நம்ம சுகர் மேனுஃபேக்சர் பண்றதுக்கு என்னென்ன ரா மெட்டீரியல்ஸ் நம்ம வந்து குடுக்க போறோம். அதுல இருந்து எவ்வளவு பெர்சன்டேஜ்ல நம்மளுக்கு பை ப்ராடக்ட் அப்படிங்கிறது ப்ரொடியூஸ் ஆகி வருது. அப்படிங்கிறது எல்லாமே நம்ம வந்து இங்க செட் பண்ண போறோம். ஸோ சுகர் நம்ம வந்து மேனுஃபேக்சர் பண்றதுக்கு நம்ம அதாவது 1 டன் மேனுஃபேக்சர் பண்றதுக்கு சுகர் கேன் அப்படிங்கிறது நான் வந்து என்ன பண்றேன் அப்படின்னா, இந்த இடத்துல சர்டன் குவான்டிட்டி நான் வந்து குடுக்குறேன். அதாவது 4 டன் அப்படிங்கிறத நான் வந்து குடுக்குறேன். அதர்வைஸ் இந்த இடத்துல வந்து லைம் அப்படிங்கிறத நான் வந்து அ 10 கேஜிஸ் நான் வந்து குடுக்குறேன். இப்ப அந்த சுகர் அப்படிங்கிறது, லைம் அப்படிங்கிறது டிஃபால்ட்டாவே நம்ம வந்து காம்போனன்ட் அப்படிங்கிற மாரி தான் டேலி எடுத்துக்கும். அதர்வைஸ் அடுத்து நம்ம வந்து குடுக்க போற பேகேஜ் அண்ட் மொலாசஸ் இதுக்கெல்லாம் நம்ம பை ப்ராடக்ட் அப்படிங்கிறத நம்ம டிக்ளேர் பண்ணணும். அதுக்காக இந்த ஸ்க்ரீன்ல இருந்து நீங்க F12 பிரஸ் பண்ணுங்க. பிரஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டிஃபைன் டைப் ஆஃப் காம்போனன்ட் ஃபார் பில் ஆஃப் மெட்டீரியல் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் நம்மளுக்கு கேட்கும். இங்க நீங்க எஸ் குடுத்துட்டீங்க அப்படின்னா, ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு காம்போனன்ட் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு இங்க ஆட் ஆயிருது. கோடவுன் அப்படிங்கிறது எனேபிள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, இங்க கோடவுன் அப்படிங்கிறது உங்களுக்கு ஆக்டிவ் ஆயிடும். ஸோ கோடவுன் அப்படிங்கிறத நான் வந்து எனேபிள் பண்ணல. அதனால எனக்கு ஆக்டிவ்ல இல்ல. ஓகே. ஸோ அடுத்த ஐட்டம் நான் வந்து பை ப்ராடக்ட்டா பேக்கேஜ் அப்படிங்கிறத நான் வந்து குடுக்குறேன். ஸோ பேக்கேஜ் அப்படிங்கிறத நம்ம வந்து குடுக்கும்போது, இந்த இடத்துல நம்ம வந்து காம்போனன்ட் அப்படிங்கிறதுல இருந்து இத பை ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லிட்டு மாத்தணும். ஸோ பை ப்ராடக்ட்டா நம்ம குடுக்குறோம் அப்படின்னா, எவ்வளவு டன் வந்து நம்மளுக்கு இந்த பேக்கேஜ் அப்படிங்கிறது நம்மளுக்கு அ
அதாவது 4 டன் சுகர் கேன் நம்ம குடுக்கும்போது, நம்மளுக்கு எவ்வளவு டன் நம்மளுக்கு பேகேஜ் அப்படிங்கிறது, அதாவது கரும்பு சக்கை அப்படிங்கிறது எக்ஸ்ட்ராவா புரொடியூஸ் ஆகி வரும் அப்படிங்கிறத நம்ம வந்து இங்க குடுக்குறோம். ஸோ 1 டன் மட்டும் நம்மளுக்கு வருது. எவ்வளவு பெர்சன்டேஜ் காஸ்ட்ட வந்து ரெடியூஸ் பண்ணிக்கணும். ஸோ டோட்டல் காஸ்ட்ல இருந்து எவ்வளவு ரெடியூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்கான பெர்சன்டேஜ் நம்ம இங்க குடுக்குறோம். ஸோ 0.5% அதாவது 0.50% அப்படிங்கிற நம்ம குடுக்குறோம். அதே மாதிரி மொலாசஸ் அப்படிங்கிறது நம்ம வந்து இந்த இடத்துல பை ப்ராடக்ட் அப்படிங்கிற மாரி நான் வந்து செட் பண்ணிடுறேன். ஸோ பை ப்ராடக்ட்டா நம்ம வந்து மொலாசஸ் நம்மளுக்கு 1100 லிட்டர்ஸ் நம்மளுக்கு புரொடியூஸ் ஆகி வருது எக்ஸ்ட்ராவா. இது வந்து காஸ்ட்ல இருந்து எவ்வளவு பெர்சன்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 0.25% அப்படிங்கிறத நம்ம வந்து செட் பண்ணிடுறேன். ஸோ இந்த பெர்சன்டேஜ் எதுக்காக நம்ம வந்து செட் பண்றோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரிஜினல் காஸ்ட்ல இருந்து எவ்வளவு பெர்சன்டேஜ் ஆஃப் காஸ்ட் நம்மளுக்கு ரெடியூஸ் ஆகணும். தென் ரா மெட்டீரியல் உடைய ஓப்பனிங்ல இருந்து, அதாவது ரா மெட்டீரியல் காஸ்ட்ல இருந்து அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம என்ன பண்றோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த பெர்சன்டேஜ் அப்படிங்கிறத நம்ம ரெடியூஸ் பண்றோம். இதனால நம்மளால எக்ஸாக்ட்டா ஒரு ஃபினிஷ்டு குட்ஸ் உடைய காஸ்ட்ட நம்ம கால்குலேட் பண்ண முடியும். ஸோ இதுதான் நம்ம வந்து செட் பண்ண போறது. ஸோ இந்த இடத்துல நான் ஓப்பனிங் குவான்டிட்டி அப்படிங்கிறத நான் வந்து குடுக்கல. எதுக்காக அப்படின்னா, ஆல்ரெடி நம்மள்ட்ட ஓப்பனிங்கா இருக்கக்கூடிய ரா மெட்டீரியல வச்சு தான் நம்ம சுகர் அப்படிங்கிறத மேனுஃபேக்சர் பண்ண போறோம். அவ்வளவுதான். நம்ம ஈஸியா நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ரா மெட்டீரியல் அப்படிங்கிறத நான் வந்து கிரியேட் பண்ணிட்டேன். நான் பர்ச்சேஸ் என்ட்ரி எதுவுமே நான் வந்து பாஸ் பண்ணல. இப்போ வந்து உங்களுக்கு ஸ்டாக் ஜர்னல் அப்படிங்கிறத நான் வந்து காட்டுறேன். ஸோ அதாவது ஸ்டாக் உடைய குளோசிங் நான் வந்து காட்டுறேன். இப்போ ஸ்டாக் உடைய குளோசிங் எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, 17 லேக் அப்படிங்கிறது நம்மளுக்கு இங்க தெரியுது. ஸோ இந்த 17 லேக் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுக்கு டோட்டலா இருக்கக்கூடிய குளோசிங் ஸ்டாக் உடைய வேல்யூ. ஸோ இந்த குளோசிங் ஸ்டாக்க நம்ம வந்து மேனுஃபேக்சரிங் ப்ராசஸ் நம்ம பண்ணும்போது, சர்டன் வேல்யூ வந்து நம்மளுக்கு ஃபினிஷ்டு குட்ஸா நம்மளுக்கு வரப்போகுது. அதே மாதிரி ஃபினிஷ்டு குட்ஸ் பை ப்ராடக்ட்டா நம்மளுக்கு சர்டன் வேல்யூ அப்படிங்கிறது நம்மளுக்கு ஆட் ஆக போகுது. ஸோ இப்போ ப்ராசஸ் நம்ம வந்து எவ்வளவு பண்றோம் அப்படிங்கிறத நம்ம வந்து நான் உங்களுக்கு டீட்டெயிலா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸோ இப்போ நம்ம வந்து என்ன பண்றோம்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, ப்ராசஸிங்கா வவுச்சர் அப்படிங்கிறத நம்ம எடுப்போம். இங்க அதர் வவுச்சர் அப்படிங்கிறத நீங்க யூஸ் பண்ணுங்க. F10 குடுத்து, இங்க உங்களுக்கு ஸ்டாக் ஜர்னல் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி கிரியேட் பண்ண ஒரு வவுச்சர் டைப் இருக்கு. இந்த ஸ்டாக் ஜர்னல் அப்படிங்கிறத நீங்க என்டர் பண்ணீங்க அப்படின்னா, உங்களுக்கு செப்பரேட்டா நம்மளுக்கு ஸ்டாக் ஜர்னல் வவுச்சருக்கான மெயின் ஸ்க்ரீன் வந்துரும். இங்க இருந்து நீங்க கண்ட்ரோல் H நீங்க பிரஸ் பண்ணீங்க அப்படின்னா, உங்களுக்கு யூஸ் ஃபார் மேனுஃபேக்சரிங் ஜர்னல் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு மோடு உங்களுக்கு ஓப்பன்ல இருக்கு. தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்துல நம்ம ஸ்டாக் ஜர்னல், மேனுஃபேக்சரிங் ஜர்னல் அப்படிங்கிற செப்பரேட் வவுச்சர் டைப் நம்ம வந்து கிரியேட் பண்ணி நம்ம மேனுஃபேக்சரிங் என்ட்ரி நம்ம ரெக்கார்ட் பண்ணலாம். அதர்வைஸ் ஆல்ரெடி நம்ம கிரியேட் பண்ணியிருக்கக்கூடிய ஸ்டாக் ஜர்னல் வவுச்சர் டைப்பை யூஸ் பண்ணி நீங்க ஜஸ்ட் நீங்க கண்ட்ரோல் H கீ யூஸ் பண்ணி நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, மேனுஃபேக்சரிங் ஜர்னலா நீங்க ஒரு ஸ்டாக் ஜர்னல யூஸ் பண்றதாலும் யூஸ் பண்ணலாம். இந்த இடத்துல நான் வந்து சுகர் அப்படிங்கிறத நான் வந்து இங்க ஃபினிஷ்டு குட்ஸா நான் வந்து இருக்கிறத நான் குடுத்துடுறேன். தென் இங்க சுகர் நம்ம குடுக்கும்போது எவ்வளவு பெர்சன்டேஜ் காஸ்ட் அலோகேட் ஆகணும் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு வந்துருது. தென் இதுல இருக்கக்கூடிய காம்போனன்ட் அப்படிங்கிறது நம்மளுக்கு காம்போனன்ட் சைடும், பை ப்ராடக்ட்டா நம்ம டிக்ளேர் பண்றது பை ப்ராடக்ட் சைடும் நம்மளுக்கு என்ன ஆயிருது அப்படின்னா, ஆட்டோமேட்டிக்கா இங்க அசைன் ஆகிறத உங்களால பார்க்க முடியும். ஸோ இது நம்ம பில் ஆஃப் மெட்டீரியல் நம்ம செட் பண்ணும்போதே நம்ம ப்ராப்பரா கோ ப்ராடக்ட் அண்ட் பை ப்ராடக்ட் நம்ம செட் பண்ணதுனால நம்மளுக்கு என்ன ஆயிருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, 2 செக்ஷன்லயும் டேலி ஆட்டோமேட்டிக்கா மெட்டீரியல் நம்மளுக்கு பிரிச்சு குடுத்துருது. இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எவ்வளவு மேனுஃபேக்சர் பண்ண போறோம் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு காஸ்டிங் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்துரும். ஸோ இந்த இடத்துல நான் 10 டன்ஸ் மட்டும் நான் வந்து சுகர் அப்படிங்கிறது மேனுஃபேக்சர் பண்றேன்னு நான் குடுக்குறேன். இப்போ ஆட்டோமேட்டிக்கா என்ட்ட இருக்கக்கூடிய ஓப்பனிங் குவான்டிட்டியா இருக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ் எல்லாமே எனக்கு இங்க ட்ராக் ஆயிருது. ஸோ ஆல்ரெடி எனக்கு இருக்கிற மெட்டீரியல்ஸே வந்து எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு 40 டன்ஸ் சுகர் கேனும், லைம் அப்படிங்கிறது 100 கேஜிஸ் இருக்கு. நான் முழுசையும் நான் வந்து என்ன பண்ணிடுறேன் அப்படின்னா, மேனுஃபேக்சரிங்காக நான் யூஸ் பண்ணிடுறேன். இப்ப எனக்கு இதனால அவுட்புட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, 10 டன் வந்து நம்மளுக்கு சுகர் அப்படிங்கிறது மேனுஃபேக்சரிங் பண்ணி வந்துரும். பேகேஜ் அண்ட் மொலாசஸ் அப்படிங்கிறது நம்மளுக்கு 10 டன் அண்ட் 1000 லிட்டர் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா மேனுஃபேக்சர் ஆகி வந்துரும். இதுல நம்மளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, 10 டன்னோடைய பிரைமரி காஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, கீழ இருக்கக்கூடிய ₹1,68,725 அப்படிங்கிறது நம்மளுக்கு பிரைமரி காஸ்ட்டா நம்மளுக்கு சுகருடைய பிரைமரி காஸ்ட்டா நம்மளுக்கு ஆட் ஆயிடும். இந்த 17 லேக்ல நம்மளுக்கு ரிமைனிங் இருக்கக்கூடிய டிஃபரன்ஸ் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு ₹12,250 அது நம்மளுக்கு பை ப்ராடக்ட் உடைய வேல்யூ நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா ஆட் ஆயிடும். ஸோ இதனால நம்மளுக்கு நோ லாஸ், நோ கெயின் அப்படிங்கிற ரிப்போர்ட் நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா டேலி நம்மளுக்கு பிரிப்பேர் பண்ணி தந்துரும். ஸோ ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கவுண்ட் அப்படிங்க நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு கிராஸ் ப்ராஃபிட் அண்ட் கிராஸ் லாஸ்ல எந்த அஃபெக்டும் இல்ல. ஓப்பனிங் ஸ்டாக் அப்படிங்கிறது நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, பை ப்ராடக்ட் அப்படிங்கிறதும், ஃபினிஷ்டு குட்ஸ் அப்படிங்கிறது 0. பட் ரா மெட்டீரியல் அப்படிங்கிறது 17 லேக்.
பட் க்ளோசிங் ஸ்டாக் அப்படிங்கிறது நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, பை ப்ராடக்ட் அப்படிங்கிறது 12,750யும், ஃபினிஷ்டு குட்ஸ் அப்படிங்கிறது 16,87,250 நம்மளுக்கு இருக்கு. தென் க்ளோசிங் ஸ்டாக்க நீங்க வந்து அப்படியே என்டர் பண்ணி நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு டைரக்ட்டா உங்களுக்கு ஸ்டாக் சம்மரி ரிப்போர்ட் உங்களுக்கு ஓப்பன் ஆயிடுது. இந்த இடத்துல வந்து கண்ட்ரோல் F5 நீங்க பிரஸ் பண்ணீங்கன்னா, சாரி ஆல்ட் F5 பிரஸ் பண்ணீங்க அப்படின்னா, டீட்டெயில்டா உங்களுக்கு ரிப்போர்ட் பார்க்க முடியும். ஸோ இப்ப நீங்க உங்களுக்கு மொலாசஸ் அண்ட் பைகேஸ் அப்படிங்கிறது புரொடக்ஷன் ப்ராசஸ்ல இருந்து நம்மளுக்கு எடுத்துட்டு வந்திருக்கு. அதே மாதிரி சுகர் அப்படிங்கிறது புரொடக்ஷன் ப்ராசஸ்ல இருந்து எடுத்துட்டு வந்திருக்கு. ஆல்ரெடி ஓப்பனிங் ஸ்டாக்கா நம்ம குடுத்த லைம் அண்ட் சுகர் கேன் அப்படிங்கிறது மேனுஃபேக்சரிங் ப்ராசஸ்ல ஆட்டோமேட்டிக்கா அவுட்டோட இருக்கு. இத இன்னும் டீட்டெயிலா பார்க்க நீங்க F12 பிரஸ் பண்ணுங்க. இங்க ஓப்பனிங் குவான்டிட்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக ஓப்பனிங் பேலன்ஸ், தென் குட்ஸ் இன்வர்ட், குட்ஸ் அவுட்வர்ட் அப்படிங்கிறத நீங்க எனேபிள் பண்ணி கண்ட்ரோல் A குடுத்து சேவ் பண்ணீங்க அப்படின்னா, உங்களோட ஓப்பனிங் ஸ்டாக் எவ்வளவு, இன்வர்ட் எவ்வளவு, அவுட்வர்ட் எவ்வளவு, தென் குளோசிங் பேலன்ஸ் எவ்வளவு அப்படிங்கிறத ஈஸியா உங்களால பார்க்க முடியுது. ஸோ இவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சுகர் மேனுஃபேக்சரிங் ப்ராசஸ்ல எந்த மாதிரி நம்ம ரா மெட்டீரியல்ஸ் அண்ட் பை ப்ராடக்ட் நம்ம செட் பண்றோம் அப்படிங்கிறதுக்கானது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க. என்னோட யூடியூப் சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க் யூ ஃபார் வாட்சிங்.